நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கீபோர்ட். ஜெப்ரானிக்ஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய கம்பேனியன் 101 கீபோர்டை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது முழுக்க முழுக்க வந்து நம்மளுக்கு ஒயர்லெஸ் கீபோர்டாக வந்து கொடுக்குறாங்க. அப் டு 6 to 8 மீட்டர்ஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு ஒயர்லெஸ்ஸாக வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க ஜெப்ரானிக்ஸ் பிராண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடியது. இதை பேடிஎம்மில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 880 ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ நான் சொல்கிற ப்ரோமோ கோடை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒன்ஸ் எ மந்த் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரோமோ கோடை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 200 ரூபாய் கம்மியாகிறதுக்கான அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது கூடவே வந்து ஒயர்லெஸ் கீபோர்ட் அண்ட் மவுஸ் காம்போ தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஸோ மவுஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு 1200 DPIயில் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெப்ரானிக்ஸ்லேருந்து வந்திருக்குது. இது ருபி கீயோட வருது. இன்டிகிரேட்டட் மல்டிமீடியா கீஸ் வந்து கொடுக்குறாங்க. 2.4 GHz கொடுக்குறாங்க. 104 கீஸ் வந்து வருது. இல்லை யூவி கோட்டட் கீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரப்பர் ஃபினிஷிங் மவுஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ ஒரு நேனோ ரிசீவர் இருக்குது. ப்ளக் அண்ட் ப்ளே ஹை ப்ரிசிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்டிவான ஒரு ஃபீச்சரோடு இருக்கக்கூடிய இந்த கம்பேனியன் 101 ஒயர்லெஸ் அண்ட் மவுஸ் காம்போ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது கூடவே வரது வந்து பார்த்திங்க அப்படின்னா நேனோ ரிசீவர் தான் வந்து இவங்க கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பேக்கேஜிங்கை ஓப்பன் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய கீபோர்ட், அதாவது ஒயர்லெஸ் காம்போ கீபோர்டு வந்து நம்மளுக்கு உள்ளே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கவர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கீஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்க்கும்பொழுதே வந்து நம்மளுக்கு ஒரு அட்ராக்டிவான ஒரு கீபோர்டாக இருக்குது. லென்த் வைஸ்லுமே வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க இந்த பர்டிகுலர் ஜெப்ரானிக்ஸில் வந்துருக்கூடிய கம்பேனியன் 101 கீபோர்டை. ஸோ இதில் அட்ராக்டிவான ஃபீச்சர் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருபி கீ கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது நம்ம மவுஸை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கோட்டிங் வித் ஒரு மவுஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை ஓப்பன் பண்ணும்பொழுதே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இது சைட்லேயே வந்து உங்களுக்கு 2 பேட்டரி கொடுத்துருக்காங்க. அந்த 2 பேட்டரியுமே வந்து நீங்கள் ஒன்றுத்துக்கு கீபோர்டுக்கும் ஒன்றுத்துக்கு மவுஸுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மவுஸில் வந்து நான் ஹைலைட்டாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேனோ ரிசீவர் இதில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் பேக்கில் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நேனோ ரிசீவர் வந்து இருக்கும் உள்ள. ஸோ மேலே வந்து உங்களுக்கு ஒரு சாலிட் ஃபினிஷிங்கு, அதுவும் ரஃப் கோட்டிங் அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு பிளாஸ்டிக் கோட்டிங் அப்படின்னே சொல்லலாம். ஸோ 2018 தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இதை கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே இங்கே இருக்கக்கூடியது நேனோ ரிசீவர். ஸோ இந்த நேனோ ரிசீவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்ஸ் இதை பிசியில் கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா போதும். ஸோ ரெண்டுத்தையுமே நம்ம ஒரே நேனோ ரிசீவர் மூலமாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கான பேட்ரி வந்து நீங்கள் அந்த பாக்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா சைட்லேயே வந்து 2 பேட்ரி கொடுத்துருப்பாங்க. ஒரு சின்ன பேட்டரியும் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பெரிய பேட்டரியும் இருக்கும். ஸோ பெரிய பேட்டரி மவுஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக யூஸ் பண்ணுற கிளாக்குக்கெலாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பேட்ரி. ஸோ இன்னொரு சின்ன பேட்டரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கீபோர்டுக்கு யூஸ் பண்ணுறது போலவே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இந்த கீபோர்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கோட வந்திருக்கு, யூவி கோட்டடாக. ஸோ ஒவ்வொரு கீஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு சாலிட் ஃபினிஷிங் கீபோர்டாக கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட்டை வைஸில் பார்க்கும்போது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கா மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஹெவி இருக்குது. ஸோ பேட்டரியுடைய சார்ஜ் எந்தளவுக்கு இருக்குது அப்படின்றது மேலே இண்டிகேஷன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு ரெட்டில் சிக்னல் கொடுக்கும். ஸோ நான் உங்ககிட்ட சொன்னது போலவே இன்னொரு பேட்டரியை வந்து நீங்கள் டேரெக்டாகவே இந்த இடத்துல வந்து கனெக்ட் பண்ணுறது போலவே இருக்கும். ஸோ 2 சைடில் வந்து டாப்பில் கிளிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் அதை போட்டுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு மேலே அதை வந்து ஃபிட் பண்ணிடலாம். டேபிள் மேலே மவுண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு ஆப்ஷனாக இருக்குது. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கீபோர்டுமே வந்து உங்களுக்கு ஒரு மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு கீபோர்டாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த இந்த பர்டிகுலர் கீபோர்டோடைய பையிங் லிங்க் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பேடிஎம், ஃப்ளிப்கார்ட், அமேசான் கொடுக்குறேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு அன்பாக்சிங் வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பக்கா தமிழ் அண்ட் மீ விஜய். பாபா, see you.